வெல்கம் டு த ஃபார்மர்ஸ் நேஷன் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு எந்த டிராக்டர் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டீருங்க. ஜாண்டீரில் என்ன மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5104 அப்படின்ற மாடல் வண்டி வந்து இன்றைக்கி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியில் வந்து என்னென்ன எக்ஸ்ட்ரா பிட்டிங்ஸ் வந்து அவைலபிள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் வந்து கம்பெனி பம்பர் வந்து அவைலபிள். அதே மாதிரி இந்த வண்டியோடு சேர்த்து பேலரும் வந்து தரதாக சொல்லியிருக்காரு ஓனரு. பேலர் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா ஒர்க்ஸுமே வந்து முடிச்சாச்சு, டேரெக்டாக எடுத்துகிட்டு போனால் ஃபீல்டில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வண்டி வந்து ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா பிட்டிங்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர் அவைலபிள், இரும்பு டாப் வந்து ஹெவியாக போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2011 மாடல். அதே மாதிரி இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து வண்டி அவைலபிள். அதே மாதிரி இந்த வண்டியோட ஆர்சி வந்து 2022 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் வந்து தேவை அப்படின்னா ரெனியூவல் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க ஓனரு. அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து ஓனர் வந்து கேட்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 4,75,000 சொல்கிறாரு. அதாவது 4,75,000 சொல்கிறாருங்க. வண்டி வந்து நீட்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேலரு ப்ளஸ்ஸு டிராக்டர் ரெண்டும் சேர்த்து 4,75,000 சொல்கிறாருங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் விழுப்புரம். ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிற நண்பர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி நேரில் போய் பார்த்து வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து கியரு, க்ரௌனு எல்லாமே வந்து தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு ஓனரு. இந்த வண்டி வந்து அதிகமாக பேலர் யூசேஜுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு நேரில் போய் பார்த்து வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். டிராக்டர் அதற்கு தேவையான இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா ஃபார்மர் நேஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.